உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் டெம்பிள் சிட்டி நியூஸ். சிட்டி யூனியன் வங்கி ராசியான பேங்க், ஈஸியான பேங்க் சிட்டி யூனியன் பேங்க். திருவடிமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் 1008 சங்காபிஷேகம் கார்த்திகை சோமவாரத்தை ஒட்டி நடைபெற்றது. பிரம்மஹத்தி தோஷம் போக்கும் முதன்மை ஸ்தலம் என போற்றப்படும் திருவடிமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை மாத சோமவாரத்தை ஒட்டி 1008 சங்காபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு யாகம் நடைபெற்று புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு மூலவர் மகாலிங்க சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டளை தம்பிரான் சுவாமிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.